நம்ம தோட்டத்தை பார்க்க போறோம். ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வாழை தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பக்கத்தில் ஸ்விம்மிங் பூலாக இருக்குது. ஸ்விம்மிங் பூல்ல மீன் தோட்டம் மாதிரி வாழை இலை அங்கிட்டு கொஞ்சம் தோட்டமும் வச்சுருக்கோம். இந்த ஃபுல்லாக இதுதான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். இது வந்து டூர், கார்டன் டூர். வாங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கிரேசி குயின் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். அது வருதுங்க பாரு நாய்ங்க, காவல் நாய். மேலே வந்து காட்டுறேன் பாருங்க. எங்கள் அக்கா தான் விவசாயியோட ஓனரு. இது அழகாக இருக்கு வரே. ஆமாம், அப்படி உள்ளிருக்கும். இது அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன். வா, ஒரு மாடு சாப்பிட்டுட்டு இருக்கு பாரு. நல்லா இருக்கும். இங்கிட்டு வாங்கிட்டு போவோம். எவ்வளோ இருக்குது என்ன முடியாது. ஆனால் நான் ஒன்றால்தான் இது ஸ்விம்மிங் பூல்லே உங்களுக்கு காட்டுறேன். வாழை தோட்டம் வக்கீல் வளர்ந்துருக்கு. அப்படியே களிமண் காலில் ஒட்டுதுல. சரி விடு, கழுவிக்கிறோம். நல்லா இருக்குல்ல? தாண்டி போட 1 2 3 4 5 6 மித்திகா என்ன பண்ணுது? ஐயோ ஐயோ, எதுக்கு சீப்பை கொண்டு வந்த? காலிலேருந்து கொண்டு வரணும். ஹாய் தேங்க்ஸ். இதான் நம்ம விளையிற தோட்டம். நாங்கள் அங்கிட்டு போய் நாங்கள் கொக்கு காமிச்சிட்டோம். கொக்கு இருக்குல்ல, வாழை வந்து காமில. இங்கே இருக்குது, அதான் இருக்குது. கொக்கு இருக்கும்ல, ஜூம் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அங்கிட்டு போகிறேன். அந்த இருக்கு பறந்து போச்சு. அந்த அங்கே ஒரு ஒயிட் கலர் கொக்கு இருக்கு, தூரத்தில் இருக்குது, அதனால தெரியுது. அங்கே ஒரு சேவலும் இருக்குது. கூவுது. தோட்டத்தில் ஹோமு பார்க்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மித்தி ஒரு பாட்டு பாடி காட்டு மித்தி, என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. இது நம்ம 2 பேர் சேமாக பாடுவோம். ஃபர்ஸ்ட்லேருந்து 1 2 3 குக்கு குக்கு தாத்தா தாத்தா கரவெட்டி குக்கு குக்கு கொந்தல யாரு மீன் கொத்தி குக்கு குக்கு தண்ணியோடு தவளைக்கு குக்கு குக்கு கம்பளி புத்தி தங்கச்சி அள்ளி மலர்கொடி எங்கதமே ஒட்டார ஒட்டார சந்தனமே குள்ள மலர்கொடி முத்தானமே எங்கூருக்கு தலைமை சிறுக்கு பையமா தலைமறையமா சமத்த காயமா மத்தங்க முத்தையம்மா தாயம்மா தாயம்மா என்ன தாயம்மா தாயம்மா இல்லை. சரி, இப்போ நம்ம மீன் இது தொட்டியை பார்க்க போகிறோம். நல்லா சகதி காலில் ஒட்டிக்கிட்டு. இதுதான் எங்கள் தாத்தா. எவ்வளோ ஆழம் இதுக்குள்ள கொஞ்சம் நேரம் கழிச்சு இங்கே பேண்டு கிடைச்சு. தாத்தா ஆயா மித்ரன் அம்மா வேணாம். நெக்ஸ்ட் இது என்ன செடி? மாவளை செடியா? இது மாம்பழ செடி. இது என்ன தெரியல. அது இதை கூட ஃபோட்டோலாம் எடுத்து நான் வீடியோவில் எடிட் பண்ணி வச்சுருக்கேன். மருதாணி செடி இருக்கு பாருங்க, மருதாணி செடி. இது அதுதான். இது பேர் டாமியா மணியாடா? மணியா? ஆட்டுக்குட்டிக்கும் மைதா வச்சுருக்காங்க, நாய்க்குட்டிக்கும் மைதா வச்சுருக்காங்க. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுது பாருங்க. ஹாய். கோழிக்கொண்ட பூ இருக்கு. இது நான் கிட்ட போய் காட்டுறேன். இங்கே ஒரு பெரிய கோழிக்கொண்ட பூ இருந்துச்சு, பிடிங்காச்சு. ஓகே, அவ்வளோதான். இது வந்து வீடு. ஹோமில் ஒன்றும் காட்டுறதுக்கு இல்லை. இது நாங்கள் அப்பப்போ டூர் மாதிரி டெய்லி வருவோம். ஜாலியாக இருக்குது. குளிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிருப்போம். அந்த பக்கம் ரூம் இருக்குது, அது பூட்டி இருக்கு. ஹாய் ஹாய் டாமி, பாய். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 51 52 53 54 55 56 57 58 59 60 61 62 63 64 65 66 67 68 69 70 71 72 73 74 75 76 77 78 79 80 81 82 83 84 85 86 87 88 89 90 91 92 93 94 95 96 97 98 99 100 101 102 103 104 105 106 107 108 109 110 111 112 113 114 115 116 117 118 119 120 121 122 123 124 125 126 127 128 129 130 131 132 133 134 135 136 137 138 139 140 141 142 143 144 145 146 147 148 149 150 151 152 153 154 155 156 157 158 1
அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு இருக்குமா. நான் உங்களுக்கு குளிக்கும் போது வீடியோ எடுத்து பார்த்தேன். அழகா எங்கயா இங்க இங்க எங்கட இது மாடி துணி மாடி சுத்தி. ஆமா இந்த கடைக்கு பாரு. அது இல்லை அந்த அங்கே கடைக்கு பாரு. இந்த இதை சொன்ன இந்த பாம்பு தோடு. அது பாம்பு தோடு தெரியல. ஆனால் அதான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இந்த அங்கே துணி மாதிரி ஒன்று கிடைக்கல. சிஸ்டர் மிஸ் வலிக்கி விட்டு தெரிஞ்ச உள்ள அங்கே பாருங்க டுக்கரி இருக்கு. ஐயா அது பேர் டுக்கரி தானா? கட் ஆயிடுச்சு வீடியோ மறந்துட்டேன். கை பச்சு கட் ஆயிடுச்சு. டுக்கரி நிற்கிது. டுக்கரி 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 டுக்கரி. என்னதுக்கா என்னதுக்கா? மூளையில் போய் தென்னை மரம் வச்சாலும் வைக்கணும், இது வச்சாலும் வைக்கணும். வலிக்கு விட்டுள்ளே தெரிஞ்சு நான். தண்ணியில் தார்பாய் தெரியாது. அதில் அப்படியே ஓடி இருந்தா இப்படி சாஞ்சுக்கிட்டே ஓடி. மித்ரன் ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். டேய் எக்ஸ்கியூஸ் மீ ஓடிக்கியா. சரி ஐயோ குளிக்கணும் போல இருக்கே. குளிக்க உங்களுக்கா யாருமே இல்லை. யாருமே இல்லை. வீடியோ எடுக்கிறீங்கன்னா யாருமே இல்லையா? பேச கட்டினா தானே இருக்கும். சரி ஒழுக்குது ஒழுக்குது உள்ளே போட கட்டுன்னு ஓடினா தான் அழுக்கவே செய்யுமா. சரி பாய் பாய். அப்புறம் மீட் பண்ண வந்துட்டேன். தென்னை மரம் அதானே. இது என்ன அது? நான் அடுத்து போன தாட்டி வரும்போது இல்லையே இது. சின்னதாக இருந்துச்சு. சுக்கு சுக்கு அதுக்குள்ளேயுமா உணஞ்சிச்சு 2-3 நாளில். முருங்கைக்காய் ரொம்ப பெருசாக வரும் அந்த மரம். அந்த மிளகா செடி காமிக்க வரதுட்டே. தேங்க்யூ மித்தி ஞாபகப்படுத்துங்க. இந்த ஐயா இதுவும் மிளகா தானாயா? அது வந்து எலும்புச்சம்பளம் செடி. அதுவும் மிளகா செடி. சீச்சி விடு விடு காலை கழுவிக்கலாம். எங்க காட்டுங்க காட்டுங்க மிளகா பட்டம். காஞ்ச பழுத்தது பழமாயிரும். இந்த பழம் அந்த இருங்க வந்துட்டு இந்த பட்டம் ஆயிடுச்சு. களி காமிச்சியா மித்ரன்? பட்டு ஒன்று இந்த இருக்கிற பட்டம் அந்த அங்கே ஒன்று. அந்த அங்கே ஒன்று இருக்கு. குளிக்கலாமா? அள்ளிட்டு குளிப்போம் வாங்க. சரி நான் குளிப்போம் சாப்பிட்டேன். என்ன பண்ண போற? நீ ஏன்ட்ட சொல்லு. கேமராட்ட சொல்லு. சொல்லு என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு போ. நான் குளிக்க போறேன். கத்துதுங்க 2. எடுங்க. இப்போ நம்ம தம்பி டைவ் அடிக்க போறாராம். அட்ரா குளிருதா? சூப்பரா இருக்க போகுது. ஆனா எனக்கு ஸ்விம்மிங் பண்ண தெரியாது. அப்ப ஆப்ல கொண்டு வருவாங்க, அதை வச்சு நான் நீச்சல் அடிப்பேன். கொஞ்சோண்டு கவர்ஸ் எல்லாம் வச்சிருந்தேன், கலெக்ட் பண்ணி வச்சிருந்தேன். நேற்று தான் பிரெட் பேக்கெட்டை ஃபுல்லாக காலி பண்ணிட்டு அந்த பேக்கெட்டை மட்டும் எடுத்து வச்சிருந்தேன். அதே உங்களுக்கு காட்டுறேன். பஸ்ஸெல்லாம் போகுது. இப்போதான் அந்த பிரிட்ஜை ரெடி பண்ணி வீட்டில் தான் நான் வச்சுருக்கேன். பேக்கில் இதான் என்னோட மாஸ்க். டாகி போட்டு மாஸ்க்.
பேக், பிளாஸ்டிக் பேக். இதெல்லாம் நான் மடித்து அழகாக மடிச்சு நீட்டாக குளிக்கும் போது அப்படி அண்டர் கிரவுண்டு பார்க்குறேன். வெயில் வந்துச்சு, தூக்கி எறிடா. அடி சூப்பரு. ரெட் பாக்கெட், ரெட் பாக்கெட். அருண் குளி குளி உள். நீ உனக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் காட்டு. மாமா வீடியோ எடுத்து கட் பண்றீங்களாம்மா? ஏம்மா கொஞ்சம் நேரம் கழிச்சு. ஆமா நான் குளிக்க போறேன். ஆன்ல இருக்கா தெரியல ஒன்றும்.